நியூயார்க் வர்றவங்க இங்கே வந்து கால் பதிக்கலைன்னா அவங்க நியூயார்க் வந்ததா அர்த்தமே இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் போடுறதுக்குனே ஒரு ரோடு வச்சுருக்காங்க உலகத்தில் அப்படின்னா அது இதுதான். டைம் ஸ்கொயரில் ஒரு ப்ரொட்டஸ்ட் நடந்துச்சு அப்படின்னா அதற்கு ஒரு நியூஸ் வேல்யூ உண்டு. ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி இதுதான் பிராட்வேல இருக்கக்கூடிய டைம் ஸ்கொயர். நியூயார்க் வர்றவங்க இங்கே வந்து கால் பதிக்கலைன்னா அவங்க நியூயார்க் வந்ததா அர்த்தமே இல்லை. இங்கே வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகணும். குறிப்பாக இரவு நேரத்தில் இந்த இடம் ரொம்ப அழகாக இருக்கும். பகலில் பார்க்குறத விட இரவில் பார்க்குறது தான் அழகு. அதுக்காக தான் நைட்டில் நான் இங்கே வந்து உங்கள் எல்லாருக்கும் இந்த இடத்த காட்டுறேன். அட்வர்டைஸ்மெண்ட் போடுறதுக்குனே ஒரு ரோடு வச்சுருக்காங்க உலகத்தில் அப்படின்னா அது இதுதான். 1920 இந்த கட்டிடங்கள் மேலே, நான் சொல்கிறது 1920 இந்த கட்டிடங்கள் மேலே காட்டப்படக்கூடிய இந்த விளக்கொலியிலான விளம்பரங்களில் வந்த வருமானம் மட்டும் 80 100 மில்லியன். இப்போ இருக்க வேல்யூக்கு கணக்கெடுத்தோம்னா ஒரு 800 கோடி ரூபா. 1920 அவ்வளோனா எனக்கு 2023 இங்கே போடக்கூடிய விளம்பரங்களில் வரக்கூடிய காசை நீங்கள் கணக்கு பண்ணிக்க வேண்டியதுதான். எல்லா பெரிய பில்டிங்லேயும் உலகத்துடைய பெரிய பெரிய பிராண்டு எல்லாம் இங்கே இருக்கும். டைம் ஸ்கொயரில் அந்த விளம்பரம் வந்துருச்சுன்னா அது பெரிய கம்பெனி அப்படிங்கிற ஒரு அபிப்பிராயம் உண்டு. ரெண்டாவது, டைம் ஸ்கொயரில் நீங்கள் ஒரு ஷாப் வச்சுருக்கீங்க, உங்களுக்கு ஒரு பில்டிங் இருக்குன்னா நீங்கள் பெரிய ஆள், மவுண்ட் ரோடில் கடை வச்சுருக்கா தெரியுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் இது. இங்கே சாரையாக வந்துட்டு இருப்பாங்க. டைம் ஸ்கொயருக்கு ஏன் டைம் ஸ்கொயர்னு பேர் வந்துச்சு, பாரிஸ் கார்னருக்கு ஏன் பாரிஸ் கார்னருக்கு பேர் வந்துச்சு, அதே காரணம் தான் இங்கே. அங்கே இஐடி பாரி கம்பெனி இருந்துச்சு, அது ஒரு கார்னர் பில்டிங்கு. ஸோ அதுக்கு பாரிஸ் கார்னர் நம்ம பேர் வச்சோம். என் பின்னால் தெரிகிறது நியூயார்க் டைம்ஸுடைய அலுவலகம். ஓகே, இது ஆக்சுவலாக இப்போ வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இல்லைன்னா இதில் ஃபுல் பில்டிங்குக்கு விளம்பரம் ஓடும். 3 ரோடுகள் சந்திக்கக்கூடிய இடத்துல நடுவில் இருக்கிற இந்த நியூயார்க் டைம்ஸ் பில்டிங்கை அப்படி வச்சு இதை வந்து டைம் ஸ்கொயர் அப்படின்னு சொல்கிறாங்க. உலகத்துடைய இம்பார்ட்டன்ட் கிராஸ் ரோடு இது. ஒரு ஆவரேஜ் டேயில் 3.5 லட்சம் பேர் இந்த பகுதியை கடந்து போகிறாங்க. பிஸி டேயில் 4.5 லட்சம் பேர் கலந்து போகிறாங்க. உலகத்தில் வேறு எங்கேயுமே இவ்வளவு கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி டொர்ருன்னு போகிறவன் டர்ருன்னு வரவன் இங்கேயே நிறைய பேர் இருக்கான், எஸ்பெஷலி இங்கே வர்றவங்க. ஆனால் சத்தம் கூட வேகம் கம்மி. ஏன்னா இவங்க கொடுக்குற ஃபைனெல்லாம் கட்டணும்னா காரே விற்கணும். அந்த அளவுக்கு ஃபைன் போடுறாங்க. ஏன் என்னதுலாம் கேட்கலாம் முடியாது. ஸோ எக்கச்சக்கமான வெளிநாட்டுக்காரர்கள் உள்நாட்டுக்காரர்கள் எல்லோரும் வந்து இருக்கிற இடம். குளிர்காலம் கூட கொஞ்சம் கூட்டம் குறைவு தான். ஆனால் சம்மர்னு வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், பூரா பேரும் வள்ளுவர் கூட்டத்தில் போய் உட்கார்ற மாதிரி இங்கே வந்து உட்காந்துறது. அந்த அளவுக்கு அப்படியே டைம் பொழுது போயிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. டைம் ஸ்கொயருடைய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இங்கே இருக்கக்கூடிய பிராட்வே தியேட்டர்ஸ். இன்றைக்கி ஹாலிவுட் எவ்வளோ பாப்புலரோ அதை விட பாப்புலர் பிராட்வே தியேட்டர்ஸ். இங்கே தான் வந்து என்டர்டெயின்மெண்ட் வேர்ல்டு பெரிய அளவுக்கு துவங்குச்சு அப்படின்னு சொல்லலாம். சில நாடகங்கள்லாம் 40 வருஷமாக 50 வருஷமாக தொடர்ந்து அதை ஓட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. மக்கள் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இது ஃபுல்லாக இந்த எய்த்தாப்பில் நீங்கள் பார்க்குறீங்களே, இந்த ரோடு ஃபுல்லாக தியேட்டர்ஸ் தான், ட்ராமாஸ் தான் டெய்லி இன்னமும் நடந்துகிட்ருக்கு. சினிமா பெரிய அளவுக்கு ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியாக மாறினாலும் கூட இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தியேட்டர் பர்ஃபார்மன்ஸ் பார்க்குறதுல நிறைய இன்ட்ரெஸ்ட் உண்டு. டிக்கெட்டு கொடுத்து ஆர்வமாக அதை போய் பார்த்துட்டு இருக்காங்க. அதனால தான் பிராட்வே இன்னமும் கூட உயிர்ப்போடு இருக்குதுன்னு சொல்லலாம். நியூயார்க்கை ஒரு தூங்கா நகரம்னு சொல்கிறதுக்கான முக்கியமான காரணம் இந்த டைம் ஸ்கொயர் தான். 24 மணி நேரத்தில் நீங்கள் எப்போ வந்தாலும் சரி, எந்த சீசனில் வந்தாலும் சரி, இரவா பகலா குளிரா மழையா என்னை ஒன்றும் செய்யாதடின்னு இங்கே யாராவது ஆட்கள் இருந்துகிட்டே இருப்பாங்க. என்டர்டெயின்மெண்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். மக்கள் ஜகஜோதியாக உலக நாட்டை சேர்ந்த பலரும் வந்து கூடுகிற ஒரு இடம். இங்கே வந்து நியூ இயர் செலிப்ரேஷன் இஸ் வெரி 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 பாப்புலர். அந்த பில்டிங்லேருந்து ஒரு பாலை கீழே இறக்குவாங்க. அதை லட்சக்கணக்கான லைட்ஸ் அதில் இருக்கும். அதை பார்க்குறதுக்கு ஆவரேஜாக ஒரு வருஷத்துக்கு 10 லட்சம் பேர் இந்த ஏரியாவில் கூடுவாங்க அப்படின்னா பார்த்துங்க. அதாவது இந்த டைம் ஸ்கொயர் ஏரியாவில் ஒரு 10 லட்சம் பேர் கூடுவாங்க. 12 மணி குளிரில் நிற்பாங்க. அதுவும் மத்தியானத்துலேருந்து வந்து நிற்பாங்களாம். இந்த ஏரியாவிலே டென்ட்டு போட்டு உட்காந்துருக்கிறது போல் இருக்கு. ஜனவரியிலலாம் குளிர் பிச்சுக்கும். இப்போயே இந்த குளிருது அப்படின்னா ஜனவரி 1ஆம் தேதிலாம் இன்னமும் கூட குளிர் இருக்கும்னு நினைக்கிறேன். 10 லட்சம் பேர் கூடக்கூடிய அந்த நிகழ்வை உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தொலைக்காட்சிகளில் காட்டுவாங்க. அதை கோடிக்கணக்கானோர் உலகம் முழுக்க பார்ப்பாங்க.
நிறைய நியூ இயர் செலிப்ரேஷன் ஒவ்வொரு நாடுகளில் நடந்தாலும் கூட டைம்ஸ் ஸ்கொயரில் நடக்கிற அந்த நியூ இயர் செலிப்ரேஷன் இஸ் வெரி வெரி பாப்புலர் அமாங் பீப்புள் ஆல் ஓவர் த வேர்ல்ட். இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, பொழுதுபோக்குறதுக்கு மட்டும் இங்கே மக்கள் வர்றது கிடையாது, போராட்டம்னாலும் இங்கே தான் வருவாங்க. உலகத்துடைய கவனத்தை ஈர்க்கணும்னா அந்த போராட்டம் டைம் ஸ்கொயரில் நடைபெற்றதுன்னு நியூஸில் வரணும். அது சீனாவில் பிரச்சனை வந்தாலும் இங்கே போராட்டம் நடத்துவாங்க, இல்லை வேறு நாடுகளில் பிரச்சனை வந்தாலும் அந்த போராட்டத்தை இங்கே நடத்துவாங்க. உள்ளூர் பிரச்சனைக்கு இங்கே போராட்டம் நடத்துவாங்க. எல்ஜிபிடி ரைட்ஸ்க்கான அணிவகுப்பு இங்கே தான் நடக்கும். நம்ம ஜல்லிக்கட்டுக்கான போராட்டமும் இங்கே நடந்தது. சர்வதேச அளவில் கவனத்தை ஈர்த்ததில் எவ்வளவு எண்ணிக்கையில் மனிதர்கள் வந்தாலும் சரி, அது லட்சக்கணக்கில் இருந்தாலும் சரி, ஆயிரக்கணக்கில் இருந்தாலும் சரி, டைம் ஸ்கொயரில் ஒரு ப்ரொட்டஸ்ட் நடந்துச்சு அப்படின்னா அதற்கு ஒரு நியூஸ் வேல்யூ உண்டு. நியூயார்க்குடைய இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இந்த தள்ளுவண்டி கடைகள். நீங்கள் எல்லா தெருமுக்களையும் இந்த தள்ளுவண்டி கடைகளை பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 1000த்திற்கும் மேற்பட்ட தள்ளுவண்டி கடைகள் உண்டு அப்படிங்கிறாங்க. இங்கே எல்லா ஆஃபீஸும் இங்கே தான் இருக்குது. நியூ ஜெர்சி சிட்டி, நியூ ஜெர்சி, இப்படி பல இடங்கள்லேருந்து இங்கே தான் வருவாங்க. ஸோ மத்தியான சாப்பாடு சிம்பிளாக சாப்பிடணும்னு நினைக்கிறவங்களுக்கான கடைகள் இவங்கெல்லாம் தான். எல்லா கார்னர்ஸ்லேயும் உண்டு. இவங்களை வந்து ஃபுட் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு ப்ராப்பராக செக் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஒரு ஸ்லாட் கொடுத்துருப்பாங்க, அங்கே தான் நிறுத்தணும். வெண்டார் நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஸோ வெரைட்டியாக சாப்பிட்லாம். நீங்கள் வந்து மிடில் ஈஸ்டோட சாப்பாடு சாப்பிட்லாம், நம்ம சாப்பாடு சாப்பிட்லாம். ஸோ சென்னையில் தள்ளுவண்டி கடைகள் எப்படி வந்து சென்னையில் ஆரம்பத்தில் கெரியரை துவங்குறவங்களுக்குலாம் எப்படி ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமோ அது மாதிரி இவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக செய்கிறாங்க. இவங்க கூட சாப்பிட தான் வந்திருக்காப்புல நம்மளும். மேன்ஹாட்டன்லேருந்து 25 நிமிஷம் ஃபெரி பயணத்தில் இந்த ஸ்டேட்டன் ஐலண்டை ரீச் பண்ணலாம். இந்த ஸ்டேட்டன் ஐலண்டுக்கு போகிற வழியில் தான் லிபர்ட்டி ஐலாண்ட் இருக்குது. அங்கே தான் ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி இருக்கிறது. அங்கே போகிறதுங்கிறது ஒரு தனி ட்ரிப்பு. ஆக்சுவலாக இட்ஸ் அ பார்ட் ஆஃப் மேன்ஹாட்டன், பட் அதுக்கான ரோடு வசதி இல்லை அப்படிங்கிற காரணத்துக்காண்டி இந்த ஃபெரியை ஃப்ரீயாகவே இயக்குறாங்க. ஸோ நியூயார்க்கில் வேலை பார்க்குறவங்கலாம் முடிச்சுட்டு வந்து ஒரு 600-700 பேர் ஏறலாம் போட்டு தும்முன்னு நிறைய பேர் வராங்க. எல்லோரும் இந்த ஃபெரியில் ஏறி போய் அவங்க ஊர் போய் சேர்ந்துடுறாங்க. அந்த ஊருக்காரங்க வச்சுருக்கக்கூடிய கார்களில் இங்கே வந்துட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஃபெரியோட லோவர் டெக்கில் கீழே கார்களை ஏற்றிக்கிட்டு அப்படியே வந்து இறங்கிக்கலாம். இது நடைமுறையில் வந்து இருந்திருக்கு. பட் 9/11 இஷ்யூக்கு அப்புறம், வேர்ல்டு ட்ரேட் சென்டர் பாம்பிளாஸ்ட்டுக்கு அப்புறம் செக்யூரிட்டி ரீசன்ஸ்க்காக அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. வெல் மெயின்டைன்டாக இருக்குது, கிளியராக இருக்குது. ஸ்டேட்டன் ஐலண்டுக்கும் மேன்ஹாட்டனுக்கும் நடுவில் எல்லிஸ் ஐலாண்ட் அப்படின்னு இடம் இருக்குது. அந்த இடம் ரொம்ப முக்கியமான இடம். என்ன அப்படின்னா, அந்த காலத்தில் வெளிநாட்டிலேருந்து வர்றாங்கல்ல, அவங்கள இமிக்ரேஷன் செக் பண்ணுறதுக்கான இடம். அங்கே வச்சு தான் அவங்க பாஸ்போர்ட் சரியாக இருக்கா, இவங்க வந்து முறையான டாக்குமெண்ட்ஸோடு தான் உள்ளே வந்திருக்காங்களான்னு பார்த்து கரெக்டாக இருந்தால் உள்ளே அனுப்புறது, கரெக்ட் இல்லைனா திரும்ப அனுப்புறது, இல்லை தண்டனைக்கு அனுப்புறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் பார்க்கறதுக்காகவே வைக்கப்பட்டிருந்த இடத்தோட பேர் எல்லிஸ் ஐலாண்ட். இது வந்து மேன்ஹாட்டனுக்கும் இங்கே இருக்கக்கூடிய ஸ்டேட்டன் ஐலாண்டுக்கும் நடுவில் இருக்குது. ஸோ இந்த பரப்பே ரொம்ப முக்கியமான பரப்பு. இது ஹட்சன் ரிவர் மேலே நம்ம இருக்கிறோம். கடல் எங்கே இருக்குன்னு கேட்டால் ஹட்சன் ரிவரே கடல் மாதிரி தான் அப்படிங்கிறாங்க. ஏன்னா கடலும் ஹட்சன் ரிவரும் சேர்ற இடம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அப்படியே கடல், அப்படியே ஹட்சன் ரிவர். இந்த ஊரில் கடல், ஏரி, ஆறு எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது. அவ்வளோ தண்ணி இருக்குது, எக்கச்சக்க தண்ணி இருக்குது. பின்னால் தெரிகிறது தான் ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி. ஆக்சுவலாக அமெரிக்காவோட பிக்கஸ்ட் ஐகான் ஆர் இம்பார்ட்டன்ட் ஐகான் இது. ஆனால் இது வந்து இவர்களால் கட்டப்படலை. இதை வந்து இவங்களுக்கு கொடுத்தது ஃப்ரெஞ்சுக்காரங்க. 1776 அமெரிக்காவுக்கு சுதந்திரம் கிடைச்சது. அதோடைய நூற்றாண்டை கொண்டாடும் விதமாக பிரெஞ்சு மக்களின் அன்பு பரிசாக அமெரிக்கர்களுக்கு கையளிக்கப்பட்டதான் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த சுதந்திர தேவி சிலை. அந்த சிலை இருக்கக்கூடிய இடத்தோட பேர் லிபர்ட்டி ஐலாண்ட். இப்போ நம்ம ஸ்டேட்டன் ஐலாண்ட்லேருந்து திரும்ப மேன்ஹாட்டன் போயிட்டு இருக்கோம். போகிற வழியில் இப்போ எல்லிஸ் ஐலாண்டில் இருக்கக்கூடிய சுதந்திர தேவி சிலையை பார்க்குறோம். இது ஒரு பியூட்டிஃபுல்லான நிறைய விஷயங்களை உள்ளடக்கிய மென்ஷன் பண்ணப்பட்ட ஒரு ஸ்டாச்சு. அமெரிக்கா அப்படின்ன உடனே நமக்கு காட்டக்கூடிய முக்கியமான படங்கள் இது ஒன்று. ஒரு ஒயிட் ஹவுஸை காட்டுறதுக்கு ஈக்குவலாக இந்த ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டியை நமக்கு காட்டுவாங்க. அமெரிக்க சுதந்திரத்தின் 100 ஆண்டுகளை கொண்டாடும் விதமாக இது பிரெஞ்சு மக்களால் கையளிக்கப்பட்டது அப்படின்னு சொன்னேன். இது வந்து 350 பீசஸாக அங்கிருந்து இங்கே வந்தது. 4 மாதம்
இதை ஒன்றிணைச்சிருக்காங்க. இந்த 350 பீஸை அப்படி ஒன்றிணைத்து அதுக்கப்புறம் அப்படி தூக்கி நிறுத்தப்பட்டது தான், கன்ஸ்ட்ரக்ட் பண்ணப்பட்டது தான் இந்த சிலை. இதோட ரைட் ஹேண்டில் ஒரு டார்ச் இருக்கும், அது எப்போதுமே எரிஞ்சிட்டு இருக்கும்னு சொல்லுவாங்க. லெஃப்ட் ஹேண்டில் ஒரு புக் இருக்கும், அதில் ரோமன் லெட்டர்ஸில் அமெரிக்காவுடைய இண்டிபெண்டன்ஸ் அது குறிப்பிடப்பட்டிருக்கும்.